அந்த கேஸ் மட்டும்தான் பியூராக இருக்கணும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய புது ஏசிக்கு வேக்கம் போட்டு கேஸ் ஏற்றி அவுட்டோரில் லோட் பண்ணிடுவாங்க. இல்லாட்டி சர்வீஸ் சென்டரை பிடிச்சி அதுக்கப்புறம் ஏசி வாங்கின இடத்துல பிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம சண்டை ஓட்டு அது முடியல அப்படின்னா வெளியே ஒரு 4000 ரூபா காசு கொடுத்து அந்த 1500 ரூபா நீங்கள் கம்மி பண்ணுறதுக்காக ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் கேட்காம அந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இஸ்ரேல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சம்மர் வந்துருச்சு, எல்லாருமே ஏசி வாங்கி ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கோம், இல்லை ஏசி பயன்படுத்திட்டு இருக்கோம், ஏசி கழட்டி மாட்டிகிட்டு இருக்கோம். அது மாதிரி ஏசிக்கு சம்மந்தப்பட்ட நிறைய இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டவுட்டுக்கு நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க. அதில் முக்கியமான கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேக்கம்னா என்னப்பா அப்படிங்கிற கேள்வி தான் இது. வேக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி இன்டோரையும் அவுட்டோரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய பைப்புக்குள்ளே கேஸ் போகுங்க. ஓகேங்களா? அந்த கேஸ் மட்டும்தான் பியூராக இருக்கணும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நான் கண்டென்சபிள் கேஸ், அதாவது வெளியே காற்று இருக்குது பாருங்கள், இந்த காற்று தான் வந்து நான் கண்டென்சபிள் கேஸ். இந்த கேஸும் காற்றும் உள்ளே போயிருக்கும். அந்த காற்றை வெளியே எடுத்துகிட்டு சுத்தமான கேஸை மட்டும் ஏற்றும் போது அந்த கேஸ் வந்து ஏசியை பக்காவாக கூல் பண்ணும். ஆனால் வேக்கம் பக்காவாக போடல அப்படின்னா என்ன ஆகும்? இந்த காற்றும் அந்த கேஸும் மிக்ஸ் ஆகி கம்பைன் ஆகி ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கூலிங் ப்ராப்பராக வராது, கரண்ட் பில் அதிகமாகும், ஏசி டொமில் அப்படின்னு வெடிச்சிடும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குங்க. ஏசி ஏன் வெடிக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி அதை வந்து ப்ராக்டிக்கலாக வந்து ஒரு ஏசி வெடிக்க வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் ரெண்டுமே பாருங்கள். இந்த வேக்கம் பற்றி இன்னும் கொஞ்சம் ஐடியா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்தது, புது ஏசிக்கு வேக்கம் போடணுமா? அதான் கம்பெனிலேயே வேக்கம் போட்டு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி புது ஏசிக்கு வேக்கம் போட்டு கேஸ் ஏற்றி அவுட்டோரில் லோட் பண்ணிடுவாங்க. அதில் போட்ட வேக்கம் வேறு. அடுத்தது நம்ம ஏசி இன்டோர் அவுட்டோர் கனெக்ட் பண்ணிவிட்டு மாட்டி வேக்கம் போடுற ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்டோர்களுடைய பைப்பிங்கில் இருக்கக்கூடிய வெளிக்காற்றை வெளியெடுக்கிற ப்ராசஸ் தான் வேக்கம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் புதிய ஏசி வாங்கினாலும் கண்டிப்பாக வேக்கம் போடணும். அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரி, புதிய ஏசி வாங்கிட்டோமா, வேக்கம் போட மாட்டிட்டாங்க, திடீர்னு மறுபடியும் கூப்பிட்டு வேக்கம் போட சொல்லலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா இது வந்து பாலில் தண்ணி கலந்த மாதிரி மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. புதிய ஏசி வந்து வேக்கம் போடாமல் கேஸை ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இருக்கிற கேஸ் எல்லாம் ப்ராப்பரான வேலை அதை கேஸ் எல்லாம் வெளியே எடுத்து விட்டுட்டு சுத்தமாக ஜீரோ இருக்கிற கேஸ் எல்லாம் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் ஃபுல் வேக்கம், அதாவது இன்டோர் அவுட்டோர் புதுசாக மாட்டும் போது இன்டோருக்கு மட்டும்தான் வேக்கம் போடணும். ஆனால் கேஸை தெரியாமல் ஓப்பன் பண்ணிட்டா இன்டோர் அவுட்டோர் ரெண்டுக்குமே வேக்கம் போட்டு ரெண்டையுமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக கேஸ் ஏற்றணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு புது ஏசி வாங்கும்போதே ப்ராப்பரான வேக்கம் போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லாட்டி சர்வீஸ் சென்டரை பிடிச்சி அதுக்கப்புறம் ஏசி வாங்கின இடத்துல பிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம சண்டை ஓட்டு அது முடியல அப்படின்னா வெளியே ஒரு 4000 ரூபா காசு கொடுத்து கை காசு போய் தான் நம்ம ஏசி வேக்கம் போட்டு கேஸ் ஏற்றணும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் புதிய ஏசி வாங்கினீங்கனாலும் கண்டிப்பாக தண்ணி மோட்டர் மாதிரி ஒரு மோட்டர் கொண்டு வந்து வச்சு அதை வச்சு ஒரு வேக்கம் போட்டு உள்ளே இருக்கிற காற்றெல்லாம் வெளியே எடுத்து விட்டுட்டு மறுபடியும் ஏசியை ஆன் பண்ண சொல்லுங்கள். இதுதான் ப்ராப்பரான வே. வேக்கம் அப்படின்னா எங்கே எப்பொழுது எப்படி போட வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கான பதில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஏசியில் வந்து இன்டோர் அவுட்டோர் கழட்டுறாங்க, அதாவது ஏசி இங்கே கழட்டி அங்கே மாட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ வேக்கம் போடணும். ஏன்னா அப்போ பைப் ஜாயிண்ட் பிரியுது இல்லைங்க, அப்போ வெளிக்காற்று உள்ளே போயிடும், அப்போ வேக்கம் போடணும். ஒரு ஏசியில் வந்து அவுட்டோர் கண்டென்சர் ப்ராப்ளம், கண்டென்சரை கழட்டுறாங்க, அப்படி வேக்கம் போடணும். கம்ப்ரஸர் போயிடுச்சு, வேக்கம் போடணும். எவாபரேட்டர் போயிடுச்சு, வேக்கம் போடணும். அதில் இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் பார்ட்டில் எதை பிரித்தாலும் வேக்கம் போடணும். எலக்ட்ரிக்கல் பார்ட்டை பிரித்தா வேக்கம் போடணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு ஏசியை இந்த இடத்துல இருந்து கழட்டி வேறு இடத்த மாட்டுறாங்க அப்படின்னா வேக்கம் போடணும். புது ஏசி வாங்குறீங்க அப்படின்னா அப்போ வேக்கம் போடணும். ஓகேங்களா? இது ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஃப்ளார் நெட்டு போட்டு ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்க, ரெண்டு இன்டோரே அவுட்டோரே கனெக்ட் பண்ணுறோம்ல, அந்த பைப்பு என்னைக்கு பிரியுதோ லைட்டாக ஃப்ளார் நெட்டை கழட்டிட்டு மறுபடியும் மாட்டினீங்கன்னா கூட வேக்கம் கம்பல்சரியாக போடணும். விடுப்பா நான் வேக்கம் போடல, செல்ஃப் வேக்கம் போட்டப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து வாயில் வடை சுடுற மாதிரி. ஓகேங்களா? வாயில் வடை சுட முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் செல்ஃப் வேக்கம் போட முடியாது. ஓகேங்களா? அதனால் இந்த செல்ஃப் வேக்கம் போடுறேன்னு யாராவது வாயில் வடை சுட்டாங்கன்னா அந்த வடையை அவங்களுக்கே வியாபாரம் பண்ணிடுங்க. தயவு செஞ்சு அதை நம்பிடாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா இது நிறைய பேர் எனக்கே அந்த வடையை சுட்டு கொடுக்குறாங்க. அதனால தான் நான் இந்த இதை சொல்கிற வேண்டியதாக இருக்குது. செல்ஃப் வேக்கம் அப்படிங்கிற கான்செப்ட் தவறு, அது மாதிரி போட முடியாது. செல்ஃப் மோட்ரு
இந்த ஒரு மோட்டர் இருக்குது, சிங்கிள் ஸ்டேஜ் மோட்ரு அல்லது டபுள் ஸ்டேஜ் மோட்ரு. அந்த மோட்டரை வச்சு மட்டும்தான் ஒரு ஏசிக்கு வேக்கம் போட முடியும். எவ்வளோ வேக்கம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 மைக்ரானுக்கு கீழே கொண்டு போயிடணும். இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு மீட்ரு வச்சுருப்பாங்க, அந்த மீட்டரில் பார்த்தாவே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஏசி புதுசு வாங்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் போய் என்ன ரேட்டுன்னு கேளுங்க, எல்லாமே கேளுங்க. தயவு செஞ்சு ஃப்ரீயாக மாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஏன்னா ஃப்ரீயாக மாட்டி கொடுக்கும்போது ஓஸில் கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்த்த மாதிரி எனக்கு இந்த வேலையெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் கம்பல் பண்ணி கேட்க முடியாது. நீங்கள் 1500 அந்த மெக்கானிக்கு அந்த ஏசியில் ரேட்டில் 1500 கம்மி பண்ணுங்கள். வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய மெக்கானிக் அந்த கையில் வந்து 1500 கொடுத்து, தம்பி எனக்கு இந்த மாதிரி பக்காவாக எனக்கு வேலை செஞ்சு கொடுத்துருங்க, இந்த மாதிரி இருக்கணும், ஏசி இப்படி மாட்டி இருக்கணும், பைப் இப்படி போயிட்டு இருக்கணும், செவுத்தில் அடித்து கிளாம் பண்ணி இருக்கணும், வேக்கம் போட்டிருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு 1500 வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லிடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த 1500 நீங்கள் கம்மி பண்ணுறக்காக ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் கேட்காம அந்த ஏசி வாங்குறீங்களா, வாங்குகிற இடத்துலையே 1500 கம்மி பண்ணிடுங்க. நான் வந்து ஏசி இன்ஸ்டால் பண்ணுறவங்ககிட்ட 1500 கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுங்கள். இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஏன்னா சரியான முறையில் மெக்கானிக்கு அமௌண்ட் கிடைக்காதனால தான் நிறைய இடத்துல வேக்கம் போடாமல் இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் நாள் வளர ஆரம்பிக்கும் போது ஃப்ரீ இன்ஸ்டாலேஷனுங்கிறது ஒழியும் போது தான் இந்த வேக்கம் ப்ராசஸ் ப்ராப்பரான வேலை ஏசி இன்ஸ்டால் பண்ணுறதும் நடக்கும். இந்த வீடியோ வந்து வேக்கம் பற்றின ஒரு சில கேள்விகளுக்கும் பதில் வந்து இருந்திருக்கும். யாராவது மனசை புண்படும்படி பேசியிருந்தாலோ அல்லது வருத்தமாக பேசியிருந்தாலோ மன்னிச்சுக்கங்க. ஆக்சுவலி இந்த வேக்கம் பற்றின நிறைய அவேர்னஸ் வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்போவும் கம்பல்சரியாக போட முடியாது, நடக்காது, முடியாது அப்படிங்கிற மாதிரியே இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் கஸ்டமர் ஆகிய நீங்கள் கொஞ்சம் அவேர்னஸ் ஆனாங்கன்னா மட்டும்தான் இந்த வேக்கம் வந்து பக்காவாக எல்லாத்துக்கிட்டையும் ரீச் ஆகும். மெக்கானிக் தெரியாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக் நிறைய பேருக்கு தெரியும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறையா வார்த்தைகள் யூஸ் பண்ணாலும் செல்ஃப் வேக்கம் இல்லை ஆல்ரெடி கம்பெனிலேயே வேக்கம் போட்டிருப்பாங்க, இது வேக்கம் தேவையில்லை, நாங்கள் 100 ஏசி பக்கத்தில் இன்ஸ்டால் பண்ணுறோம், அதனால் எதுவுமே ஆகாது அப்படிங்கிற மாதிரி என்ன வடையை சுட்டாலும் நீங்கள் அந்த விடையில் அவங்களுக்கே அவார் பண்ணிவிட்டு எனக்கு வேக்கம் போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வேக்கம் போட்டு வாங்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு வரும். தேங்க்யூ. வேக்கம் மோட்ரு, இது மோட்டருக்கு பேர் தான் வேக்கம் மோட்டர், தண்ணி மோட்டர்னு நினச்சிக்காதீங்க. மொத்தமாக உள்ளே இருக்கிற பைப்புள்ளே இருக்கிற ஆக்சிஜன் எல்லாத்தையுமே காற்று வெளிக்காற்று எல்லாத்தையும் உள்ளே இருந்து இழுத்துரும். இல்லாட்டி என்னப்பா ஆகும், வேக்கம் போடாட்டி என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஏசி வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இப்போ நீங்கள் வேக்கம் போடாமல் விட்டிங்கன்னா அந்த பைப்புள்ள ஆக்சிஜன் அந்த கேஸோட மிக்ஸ் ஆகி வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் அதில் இருக்கிற ஆக்சிஜனை ஃபுல்லாக எடுத்துட்டிங்க அப்படின்னா கேஸ் எரியக்கூடிய கேஸ் இருக்கும், ஹீட் இருக்கும், ஆனால் ஆக்சிஜன் இல்லாதனால எரியாது, ஃபயர் ஆகாது, வெடிக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக ஓடிட்டுருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏசி 22 ஆகட்டும், 32 ஆகட்டும், 410 ஆகட்டும், எந்த ஏசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஏசி ஃபிட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வேக்கம் போடுங்க.